தமிழகத்தில் கனமழை காரணமாக நாளைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அப்டேட் எல்லாம் ரெகுலராக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு அப்டேட் உங்களுக்கு டான் வந்து சேர்ந்துடும். ஓகே, இன்று சென்னையில், திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த 3 மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து மழை கொட்டி தீர்த்து கொண்டு வருகிறது. ஸோ இந்த 3 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இதே மழை காலையில் தொடரும் என்றால் ஸோ கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்யுதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லீவ் விட்டால் நல்லா இருக்குமா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் ஸோ நாளை காலை 6 முதல் 7 மணிக்குள்ளே நான் கண்டிப்பாக உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட் எல்லாம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு கேட்கும், மழை சவுண்டு, மழையில் நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ சென்னையில் மழை பெய்யுது. ஸோ நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் இருக்கேன். ஸோ திருவள்ளூர் மாவட்டத்திலே மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் மாவட்டத்தில் மழை பெய்யுதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.